உங்க வீட்டை முழுமையா கட்டி முடிக்க தேவையான செங்கலை ஒரே செகண்ட்ல இந்த தம்ப் ரூல் பயன்படுத்தி கணக்கிடலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 25 செங்கல், அப்போ 1000 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு 25,000 செங்கல் போதுமானது. இந்த 25,000 செங்கல்ல வீட்டோட 3 அடி பேஸ்மெண்ட் சுவர், உள்பக்கம் வெளிப்பக்கம் வரக்கூடிய சுவர், கைப்பிடி சுவர் மற்றும் படிக்கூண்டு இது எல்லாத்தையும் கட்டி முடிக்கலாம். ஆனா இந்த தம்ப் ரூல் பயன்படுத்த ஒரு சின்ன கண்டிஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட், சுவர்ல கலவையோட கனம் 1/2 இன்ச்சு தான் இருக்கணும். அடுத்து ஒயர் கட் இல்லைன்னா சாம்பர் பிரிக்ஸ் ரெண்டுல எது வேணா பயன்படுத்தலாம். மூணாவது, 800 இருந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு தான் இந்த தம்ப் ரூல் செட் ஆகும். இது போல இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நன்றி.